வணக்கம். நம்ம பூமாதேவி சாரீஸில் இன்றைக்கி என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில்க் சாரீஸில் ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிற சில கலர்ஸ் பார்க்கலாம் வாங்க. இதுதான் சாரீஸோட மாடல். ஃபஸ்ட்டு நம்பர் 1 சாரீ பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்பர் 2 வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் வித் வைலட் கலர் காம்பினேஷன்ஸ். இதுவும் ஆஃபர் ப்ரைஸில் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ரோஸ் வித் ஆலிவ் க்ரீன் கலரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் வித் ஆஃப் ஒயிட் பாதாம் கலர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கலர் காம்பினேஷன்ஸ். இது எல்லாமே இப்போ பெஸ்ட்டு ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வைலட் வித் ராமா க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸ். அடுத்து வைலட் வித் மஸ்டர்ட் கலர் காம்பினேஷன்ஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் வித் ராமா க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பார்டர் செக்கில் நல்ல பேரட் க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸ். இவ்வளோ சாரியும் இப்போ ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டுருக்கு. வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ரேட் கேட்டுக்கோங்க. உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஆஃபர்.